Hi, hello friends. Welcome back to our channel. I am Parthiban. In this video, we are going to see Ooty. What are you going to see? I am going to see Ooty vlog. But I am going to see you. What are you going to see? Bangalore to Ooty. That is Mysore area. Go to Mysore. Mysore area. Go to Bandipura. Go to Bandipura. Let's go to the video. Good morning friends. Time is 3:45. We are going to see you. We are going to see you 280-300 km around. We are going to see you. Kalau kalau sih kerja kala, Mysore lagi apa dipati nak? Or double road ni, nala or moon or moon road lo pergi lah. Aduk kereta pati nak? Single road dah. Or 120 km, 130 km around. Aduk port kerumbo leter dah. Aduk Ooty mala, Ooty kita pergi nak? Malam malam ada tu kalau rumbo riskai dah. Aduk sih kerja kala murah. Bagi apa orang pati nak? 9 daily kengeri pergi deh. Aduk Mandya Mysore dia pergi lah. Last time pati nak road construction bunyi naga. Ibu bagi kerja terlalu. Abdiya konsesi mana itu konsesi dilea awam parut juga. Kulur pati na awal kamyah dah rukud, awal kulur lah. Nama ready jacket potter rukud nala awal cerlla, nala rukud. The early morning drive pon benda orang itu orang tani feel nggak super rukud parut juga. Traffic kerja de, entah disturbance la, pollution kami, orang speed la, undia buat niya poiner gula, gear change pon orang rukud, awasi mele, time itu konsesi kata match agun amuluk. Ada apa dina 9 dale, 9 dale meter dasar ni deh. Ada tu apa dina kengeri dah. Kengeri putih mana kongjo, easy aja. Indo road lo apa dina enggan construction arg dene teriir deh lah. Enggan amser arg dene teriir deh lah. Anal path bat water arg deh. Tu pati naga kengeri di cai tuan, ar tu pati naga beri di tuan. Ini tu pati naga kengeri meter dress ni. Wah, sama kulurung ya, Bangalore City dano mana, kaya lah nadung tu, itu gloves potong kira, jacket potong kira, apa mau tanggal ya, bayar mau panik pade. Karena orang tiada kunci tu pernah. Tiket ada nak kita, jadi orang kerat teri de. Lu kunci tu pergi langgah. Pah, inna kulur. Karena beri ti entar orang orang dandi poin itu orang. Inna poni pergi teri ma. Apa, yola bremser, sutama teri le. Nampari amser kita tu ladi mat teriya mat dengar. Karena light itu nada teriya. Nampu nadi borak car la perang, jola perik orang. Orang long drive borang mari lirik. Nampari kali l drive pon buat ikan. Road awal kena teriir deh lah. Anak orang target oce bike water mula. Patun patun water dah lirik. Road api lirik teriir lah abin. Nampu kurg lag la pati ikan. Video border pon perang. Nampar dah lirik. Ida tu kau teriir dah. Orang tu panik murtad lo onni mana teriir amuncir road. Anu mari inci. Ida kau clear teriir tu perah lah. Morning time lah. Adanya spot dah lirik. Orang ada tu pati ikan panik nari pade. Orang ada tu pati ikan kulur ayil lah. Amos, nama Ramnagaran orang urur kita neringin itu orang. Agar tu penting kita Chandpatna, awalnya Mandya, Sirang Patna, Mysore, awalnya Poyni orang di sana. Chandpatna orang urur Poyni orang. Hari tu penting nak Madur, agar tu Mandya. Indoor na famousan penting nak Chandpatna lah. The bombing, the Marathal sehera, polong lah ramu famousan indoor lah. Thank you, visit again, land of ties, Chandpatna. Ada orang yang ties salah famousan, analah reporter orang. Madur bicara orang. Ada pati na mandi ya, biro tu orang nallah mandi orang nanti na, road ada kalian nanti. Na Madur bicara full vehicle sih, nallah lari busa orang nanti kerja, orang ni orang matang ya, mana? Yang orang berbike leh tu. Terumbat kan nallah lah ambal tu. Nam drive start pon apa nanti kuda orang nanti kerja, barang ya, orang beautiful lah kerja barang ya, wow. Mandi hari ini punya tuh. Mungkin tu orang 40 kilometer ngan Mysore. Wah, Mysore lupa dia anak kau jalan rested guna ngan. Rambok kulur tu kaya la wajar terici. Tiye kurici te, apa nak drive punu? Tuh kau orang kani sikit ngan abdiya. Nama TTF pasan orang di solir baru. Mandia, Mandia n. Adi per Mandia langgan TTF Mandia. Ladak point return orang bos solir baru. Bangal rende, ini route dah terimbir baru. Batau rende, ini route langgan rumah. Kolegal route lupa baru. Madur rende, left route tu abdiya kolegal route lupa baru. Apa solar baru ngan lah. Mandi antara tu, buat mandi a mandi a nara.
அந்த பிளேஸ் தாங்க இது மண்டியா. இந்த மண்டியெல்லாம் ஃபேமஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் தாங்க ஃபேமஸ். அக்ரிகல்ச்சர் அதுவும் கரும்புங்க ரொம்ப ஃபேமஸுங்க. இந்த சரௌண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப கரும்பு வலியும். சுகர் கேன் சிட்டின்னு சொல்லுவாங்க இந்த மண்டியாவை. அவ்வளோ கரும்பு இருக்குங்க எல்லாம். மண்டியாவை பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டி தான் இங்கே, ஒரு பெரிய சிட்டி தான் இது. இன்னும் 40 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது மைசூருக்கு போகிறதுக்கு. அவ்வளோதாங்க மண்டியா எண்ட் ஆகிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கப்பட்டினம் மைசூர் தான். எல்லாம் பரோன்னு ஓட்டுறாங்க, நம்ம அந்த மாதிரி ஓட்ட மாட்டோம். ஏன்னா நம்ம வண்டி மைலேஜ் வரணும்ல, எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்பீடு கம்மி பண்ணி ஓட்டுறோமோ அவ்வளோக்கெவ்வளோ வண்டி மைலேஜ் வரும். அதே அளவு நம்மளுக்கும் சேஃப்டியாகவும் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு 80 போவோம், 80-100 போவோம். இந்த ரோடு அந்த மாதிரி தான் இருக்குது. 100 எல்லாம் அங்கே போக முடியுது இந்த ரோட்டில் போயிட்டு. இங்கதாங்க ரோடு காலியாக இருக்குது, செமையாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த மாதிரி ரோடு இருந்தாக்கா நேற்று நம்ம மைசூர் தாண்டி அப்பயே போயிருக்கலாம். மஞ்சள் பைக் போகிறாங்க, 100 போகுது அப்படியே சும்மா கும்முன்னு இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. இப்போ வேற மாதிரி இருக்குது, நாங்கள் வேற மாதிரின்னு பாட்டு பண்ணே ஓட்டுற மாதிரி இருக்குது. அப்போத்திலேருந்து இங்கே நம்மளுக்கு டக்ஸ் கொடுத்துனே இருக்கிறாங்க. நான் ஓவர்டேக் பண்ணேன், அவங்க என்ன ஓவர்டேக் பண்ணேன், இதே வேலையாக போச்சு. இப்போ பாரு நான் உங்களுக்கு ஓவர்டேக் பண்ணுறேன். எப்படி வெல்கம் டு ஹிஸ்டாரிக்கல் டவுன் ஸ்ரீரங்கப்பட்டினம். அடுத்து மைசூர் தாங்க. இப்போ பாருங்க எவ்வளோ பெரிய ரிவர். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா காவிரி வாட்டர் தான். இதெல்லாமே கேஆர்எஸ் டேம்லேருந்து வர தண்ணி இதெல்லாம். இங்கே பாருங்கள் கரும்பல் சிலர் நிறைய இருக்குது. மைசூர் ரீச் ஆயிட்டுங்க. இந்த சிக்னல் தாங்க மைசூருடைய முதல் சிக்னல். ஃபர்ஸ்ட்லி என்ட்ரி ஆகுது இந்த சிக்னல் தான். நம்ம ரைட்டில் போயிருந்தாக்கா கேஆர்எஸ் டேமு, அப்படியே மடிக்கேரி போகிற வழி. அவ்வளோதாங்க, இங்கேருந்து மேப் போட்டுக்க வேண்டி தான். ஏன்னா இதுக்கப்புறம் எனக்கு ரூட்டு தெரியாது ஊட்டிக்கு போகிறதுக்கு. இங்கேருந்து மேப் போட்டுக்குன்னு தான் போனோம். மேப் போட்டுக்குவோம், அதுக்கப்புறம் டிரைவிங்கை கண்டினியூ பண்ணுவோங்க. மைசூரை பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்குது. அதுக்கு தான் ஹாப்பியாக சொன்னேன், மைசூர் நீட் அண்ட் க்ளீன் சிட்டி நம்பர் 1 ஆஃப் கர்நாடகா. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊருங்க இது மைசூர். ஆனால் இவ்வளோ வாட்டி வந்தும் ஒரு வாட்டி கூட அந்த மைசூர் பேலஸை பார்த்ததில்லை, மைசூரை சுற்றி பார்த்ததில்லை. இந்த ஊர் மைசூர். இங்கே பாருங்கள் சர்ச்சு ஒன்று எப்படி இருக்குது, செமத்தியாக இருக்குது. கிறிஸ்டியன்ஸ் நிறைய இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சர்ச்சு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. உள்ளே போயிட்டு வரலாமா? எவ்வளோ அந்த வழியில் தான் போகணும், பார்க்கலாம் வாங்க. சர்ச்சு உள்ளே விடுவாங்களா? எவ்வளோ பெரிய சர்ச்சு இது, சாமியாக இருக்குது பாருங்க. உள்ளே போயிட்டு வரலாமா? நல்லா செமையாக இருக்குது சர்ச்சு. இவ்வளோ பேர் சர்ச் இருக்குது. இந்த சர்ச்சோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்டி பிலோமினா கேத்தட்ரல் சர்ச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1936 கட்டினது. இந்த சர்ச்சுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா புனித யோசப்பின் சிலை வேறு இருக்குது பாருங்கள், வெள்ளை கலரில். இதோட கட்டிடக்கலையை பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்மனியில் இருக்கிற ஒரு சர்ச்சை பார்த்து தான் கட்டினது. இது ஆசியாவிலே இருக்கிற மிகப்பெரிய சர்ச்சுகளில் இதுவும் ஒரு சர்ச்சு. இந்த சர்ச்சை பார்த்தீங்கன்னாக்கா டேலி என்ற ஒரு பிரெஞ்சுக்காரர் தான் இந்த சர்ச்சை வடிவமைச்சாரான். 175 உயரம் இருக்குதான், அதாவது 53 உயரம் இருக்குதான். இந்த சர்ச்சு உள்ள பார்த்தீங்கன்னாக்கா சுமார் 800 பேர் உள்ள அமர முடியுமா? எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதாங்க. இங்கே கேட்டேன், அவங்க சொன்னதை சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் உள்ளே போகலான்னு ஆசைப்பட்டேன். பட் என்னன்னாக்கா உள்ளே வந்துட்டு வீடியோ ஷூட் பண்ணுறது அலோடு இல்லையா, அதனால் வீடியோ ஷூட் பண்ண முடியல, என்னால் வெளியே மட்டும் ஷூட் பண்ணியிருக்கிறேன். எல்லோரும் இங்கே வந்து பாருங்கள், நல்லா இருக்குது. We'll be right back.
இப்ப பாத்துட்டு வந்ததாங்க பெரிய சர்ச்சா மைசூர்ல எவ்வளவு பஸ் இருக்குது பாத்தீங்களாக்கா. சும்மா வழியில் வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. நீங்களும் மைசூர் சைடு வந்தீங்கனாக்கா மறக்காம சர்ச்சு பார்த்துட்டு போங்க. இன்னும் ஒரு பேட் லக்னாக்கா உள்ளே விட மாட்டுறாங்க, வீடியோ எடுக்க விட மாட்டுறாங்க. அதெல்லாம் அங்கே போனாக்கா நமக்கு ஜம மாட்டுறதுல எப்படின்னு தெரியாது, ஒரு மாதிரி சேம் ஆகிடும். அதனால உள்ளே போகவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கனாக்கா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போட்டபடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்ட் 2 வீல் சந்திக்கலாம். பாய்.